வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு மை சேனல். இது பெட் ஸ்டாக் தமிழ். நான் உங்கள் மனோஜ். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம், நம்ம ஃபார்ம் டூர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஓவரால் ஃபார்ம் வந்து எப்படி வச்சுருக்கோம், என்ன ஸ்கொயர் ஃபீட்டில் வச்சுருக்கோம், இந்த என்டையர் டீடைல்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ அவுட்டரில் வந்து என்னென்னலாம் இருக்குது, உள்ளே வந்து என்னென்ன கேஜ் இருக்குது, அதேமாதிரி கேஜோட டைப்லாம் எப்படிலாம் கொடுத்துருக்கோம். ஸோ அதேமாதிரி டோர், ஸோ ஓப்பனிங் டோர் எப்படி வச்சுருக்கோம், ஃபார்முக்குள்ளே வர ஓப்பனிங் டோர், இந்த மாதிரி என்டையர் டீடைல்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு vlog மாதிரி தான் ட்ரை பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ எந்த விதமான ரொம்ப எடிட்டிங் அந்த மாதிரி எதுவுமே இந்த வீடியோவில் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அப்படியே எடுத்து அப்படியே போகலான்றது தான் ஒரு ஐடியாவாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். லைட் வந்து கம்பல்சரியாக நம்மளோட ஃபார்முக்கு வந்து தேவைப்படும். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லைட் போட்டிருக்கோம். ஃபார்முக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 3 லைட் போட்டிருப்போம். ஸோ சும்மா நீங்கள் எல்இடி லைட்டே போட்டுக்கலாம். அங்கே பாருங்க ஒரு 3 லைட், அந்த பக்கம் ஒரு லாஸ்ட்டில் ஒரு லைட்டும், இங்கே ஒரு லைட்டும். ஸோ உள்ள என்ட்ரன்ஸ் வந்த உடனே ஒரு லைட் இருக்கும். ஸோ நீங்கள் பவுல்ட்ரி மாதிரி வந்து ரேபிட் ஃபார்ம் பொறுத்தளவில் பவுல்ட்ரி மாதிரி நிறைய லைட்டு கூண்டுலாம் தேவை கிடையாது. பட் ஆனால் இது வந்து நைட் டைமில் வந்து லைட் வேணும். அட்லீஸ்ட் வந்து ஒரு 8 hours வந்து சன்லைட்டும், ஸோ இன்னொரு 8 hours வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆல்டர்னேட் வந்து எலக்ட்ரிக் லைட்டும் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ரேபிட் ஃபார்மில் வேணும். அப்புறம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷனே சொல்லலாம். நம்மளோட சேனலை ரெகுலராக பார்க்குற எல்லா நண்பர்களுக்குமே இந்த இடம் வந்து கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இன்ட்ரோ சீன் தான் நான் மோஸ்ட் ஆஃப் நிறைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நின்று தான் பேசியிருப்பேன், வணக்கம் நண்பர்களே அப்படின்ட்டு. இந்த இடத்த தான் நம்ம கேமராமேன் பார்த்தீங்கன்னா ஆங்கிளாக காமிச்சிருப்பாரு. எங்களோட ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஒரு 2nd ஃப்ளோரில் இருக்கும். 2 ஃப்ளோர் வந்து வீடு இருக்கும், அதுக்கு மேலே வந்து ஃபார்ம் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஃபார்ம் என்ட்ரன்ஸ் உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே 2 கேஜ் வச்சுருந்தோம். இப்போ அந்த 2 கேஜுமே எடுத்துட்டோம், கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ அந்த என்னென்ன ஆல்ட்ரு பண்ணுறோம் அப்படின்ற ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக கொடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபார்மோட வீடியோ தான், ஃபார்ம் டூர் தான். உள்ளே என்னென்ன இருக்குது, என்னென்ன விதமான வந்து கூண்டுகள் இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். முயல் இருக்குது. ஸோ கூண்டோட டைப்லாம் எப்படி பண்ணியிருக்கோம், ஃபஸ்ட்டு நாங்கள் பண்ணும்போது எப்படி பண்ணியிருந்தோம், ஸோ அதுக்கப்புறம் வந்து எப்படி ஆல்ட்ரு பண்ணியிருக்கோம், ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேஜ் இப்போது இங்கே உள்ள எல்லாமே வந்து நாங்கள் பெரிய ஃபார்ம் மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாலாம் ஆரம்பிக்கவே இல்லை. ஒரு சின்னதாக ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதை இங்கே காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்லாட்டட் ஆங்கிளில் தான் நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம் கேஜ். இதுதான் வந்து நான் ஃபஸ்ட்டு பண்ண ஒரு கேஜ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 முயல் இருக்கும். ஃபஸ்ட்டு நான் பண்ணும்போது 2x2 தான் பண்ணியிருந்தேன். இந்த கேஜோட சைஸ் பார்த்தீங்கன்னா 2x2 தான். ஸோ இதில் வந்து வெறும் ஒரு 6 முயல் தான் வச்சுருப்பேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோவியத் இருக்குது, அப்புறம் ஃப்ளம்மிஷ் இருக்குது, இங்கேயும் ஒரு ஃப்ளம்மிஷ் இருக்குது, அங்கே ஒரு நியூசிலாந்து வெயிட் இருக்குது, இங்கே ஒரு சோவியத் இருக்குது, ஒரு நியூசிலாந்து வெயிட் இருக்குது. ஸோ இதுதான் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு பண்ண கேஜ். இந்த கேஜ் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் தான் நாங்கள் வச்சுருந்தோம். ஸோ இப்போ கேஜ் ஆல்ட்ரேஷன் ஒர்க் போகிறனால அந்த கேஜை மாற்றி இந்த பக்கம் வச்சுட்டோம். ஸோ இன்னும் நிறைய ஆல்ட்ரு பண்ண வேண்டிய வேலைலாம் இருக்குது நம்மளோட ஃபார்முக்குள்ளே. அதேமாதிரி நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட்லேயே வந்து ஒரு ஃபார்ம் மாதிரி பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் பண்ணிங்கன்னா டோர் பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே இருக்குல்ல, இந்த டோர் வந்து கரெக்டாக உங்களோட கூண்டு வந்து 4 அடி உள்ளே வரணும்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த டோரை நீங்கள் வச்சுக்கோங்க. இது வந்து நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களோட ஒர்க் வந்து நாங்கள் ஃபார்முக்குள்ளே வச்சு பண்ணிப்போம். ஸோ மோஸ்ட்லி வந்து கூண்டு அடிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளே பண்ணிடுறது. அதனாலே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஸோ இந்த சின்ன டோரே வந்து போதுன்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் ஸோ நீங்கள் வந்து ஒரு 4 அடிக்கு உள்ள கூண்டு உள்ளே கொண்டு வரணும்னா அதுக்கேற்ற மாதிரி டோர் வச்சுட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போது ஃபார்ம் ஒர்க் போயிட்டுருக்கனால இவங்களாம் அந்த முயல்லாம் வந்து கீழே வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு கேஜில் இருந்த முயல் தான்.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ரெண்டாவது பண்ணது கூண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 12 கேஜஸ் இருக்கும். இதில் வந்து 12 முயல் இருக்குது. ஸோ ஒரு கூண்டுக்கு வந்து ஒரு முயல் தான் வச்சுக்கலாம். அடல்ட்டுன்னும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கூண்டுக்கு வந்து ஒரு முயல் தான் வைக்க முடியும். 2-3 வச்சிங்கன்னா சண்டை போட ஆரம்பிக்கும். இல்லை மேல் ஃபீமேல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக மேட்டிங் ஆகி ஃபீமேல் இறக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வரும். அதனால் ஒரு ரேபிட் வந்து ஒரு கேஜில் தான் வைக்க முடியும். 2x2 போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜெயின்ட் ப்ரீட்லாம் வச்சுருக்கீங்கன்னும் போது கொஞ்சம் அதனால விளையாடுறதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ ஹைட் வந்து 1.5 feet வைக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அது எஞ்சி நிற்கும் போது பார்த்தீங்கன்னா இடிக்கும் கொஞ்சம் நல்லா. காலையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அப்படியே வந்து அது எஞ்சி நிற்கும் போதே அந்த 1.5 அடி கரெக்டாக ஒரு நல்ல ஜாயிண்ட் ப்ரீடெல்லாம். ஸோ அதனால் நம்ம எப்போ எந்த கேஜ் பண்ணாலுமே வந்து 2x2 கொடுத்துட்றது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய நியூசிலாந்து ஒயிட்டு, ஹவானா, அப்புறம் அந்த சோவியத் சின்சில்லா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லைனேஜ் ப்ரீட். சோவியத் சின்சில்லாவில் வந்து 2 கலர் நம்ம பார்க்க முடியும். இன்னும் வந்து ஃபுல் சாம்பல் கலர்லேயே வந்து பிளாக் கலந்த மாதிரி பார்க்கலாம். இன்னும் வந்து ஒயிட் கலந்த மாதிரி பார்க்கலாம். ஸோ இது வந்து வெட்டினரி அப்ரூவ்டு ரேபிட்டு. நான் இது கேட்டு வாங்கிட்டு வந்தேன், எனக்கு இந்த கலர் வேணும் அப்படின்றனால. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய கேஜு. ஸோ இது காட்டுறேன் பாருங்க. இது வந்து இருக்கிறதுல இதுதான் நாங்கள் பண்ணதில் ஒரு பெரிய கேஜு. ஒரு 12 feetல வந்து பார்த்தீங்கன்னா 24 அடி இருக்க மாதிரி நாங்கள் பண்ணியிருந்தோம். ஸோ நல்லா இருக்குது இந்த கேஜ். நாங்கள் பண்ணும்போது வந்து கொஞ்சம் இதுக்கு செலவாச்சு தவிர, பட் ஆனால் கேஜ் இது வரைக்கும் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ நல்லா இருக்குது. ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஷெட்டை பற்றி பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், அந்த மேலே இருக்க ஓடுக்கும் அந்த கேப் வந்து கிட்டத்தட்ட 1 அடி கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருக்கோம். சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து வேறு ஏதாச்சும் பூனைலாம் உள்ளே வர மாதிரி இருக்குன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து வலை, பச்சை வலை வச்சு கட்டிக்கலாம். இருக்கிறதுலே கம்மியான வலை அதுதான். ஸோ அந்த வலை வச்சு கட்டிக்க முடியும். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா லைட் வந்து கம்பல்சரியாக நம்மளோட ஃபார்முக்கு வந்து தேவைப்படும். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லைட் போட்டிருக்கோம். ஃபார்முக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 3 லைட் போட்டிருப்போம். ஸோ சும்மா நீங்கள் LED லைட்டே போட்டுக்கலாம். அங்கே பாருங்கள் ஒரு 3 லைட், அந்த பக்கம் ஒரு லாஸ்ட்டில் ஒரு லைட்டும், இங்கே ஒரு லைட்டும். ஸோ உள்ள என்ட்ரன்ஸ் வந்த உடனே ஒரு லைட் இருக்கும். ஸோ நீங்கள் பவுல்ட்ரி மாதிரி வந்து ஸோ ரேபிட் ஃபார்ம் பொறுத்தளவில் பவுல்ட்ரி மாதிரி நிறைய லைட்டு கூண்டுலாம் தேவை கிடையாது. பட் ஆனால் இது வந்து நைட் டைமில் வந்து லைட் வேணும். அட்லீஸ்ட் வந்து ஒரு 8 hours வந்து சன்லைட்டும், ஸோ இன்னொரு 8 hours வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆல்டர்னேட் வந்து எலக்ட்ரிக் லைட்டும் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ரேபிட் ஃபார்மில் வேணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தது இந்த சம்மர் சீசனால் இந்த மாதிரி ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனும் போட்டிருக்கோம் உள்ள. நெக்ஸ்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம எஸ்எஸ்ல பண்ணியிருக்கோம். இது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரே எல்லாமே க்ளீன் பண்ணுறது. நம்மளோட ஃபார்ம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரே மெத்தட் தான் வச்சுருக்கோம். ஸோ இந்த ட்ரே மெத்தடில் இருக்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இது எஸ்எஸ்ல நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க. இது வந்து அதை எடுக்கிறது, அதை வாரி எடுக்கிறது. அதை வந்து நீங்கள் எஸ்எஸ்ல பண்ணிட்டீங்கன்னா துரு பிடிக்காது. அதே வந்து இரும்பில் பண்ணுறீங்க அப்படின்னும்போது சீக்கிரத்தில் துரு பிடிச்சிரும். ஸோ இது எஸ்எஸ்ல இது மாதிரி 2 நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது வச்சு தான் நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். நான் க்ளீன் பண்ணுறதை காட்டுறேன் எப்படி பண்ணுறதுன்றது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டு கொடுக்குறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இடம் வச்சுருப்போம். ஸோ நம்ம ஃபார்ம் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டுக்கும் தனியாக ஒரு இடம் வச்சுருப்போம். அதே மாதிரி அதோட வேஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்தோடனே பெருக்கிடுவோம். எல்லாமே பெருக்கிட்டு அது ஒரு ஓரமாக வச்சுருவோம். ஸோ காட்டுறேன் பாருங்கள். இந்த இடம் தான் வந்து நமக்கு இலையெல்லாம் அலசி போடுற இடம். நம்ம வந்து மத்தியானம் ஒரு 2 மணி ஒரு 12 மணி போல் வந்து மேலே வந்து இந்த மாதிரி இலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அலசி போட்டுருவோம். ஸோ அதே மாதிரி வந்து டெய்லியும் அந்த ஃபார்மை வந்து பெருக்கிட்டு அதோட அந்த இலை வேஸ்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் அதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு மூலையில் வந்து சேர்த்து வச்சுருவோம். சேர்த்து வச்சுட்டு கொண்டு போய் வந்து குப்பையில் போட்டுருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உரத்துக்கு கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த குப்பை எல்லாமே நல்ல குப்பை தான். தீவனத்துக்கு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி 2 ட்ரே இருக்கும். இந்த ட்ரே பார்த்திங்கன்னா நம்ம மொத்தமாக வந்து கொட்டி தண்ணி ஊற்றி கலக்கிறதுக்கு வச்சுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஒரு கூண்டுலேயும் கொண்டு போய் வைக்கிறதுக்கு, ஏன்னா ஒன்றுத்துக்கு நம்ம நடந்து போய் வைக்க முடியாது. ஸோ அதனால் மொத்தமாக இது வந்து ஒரு 20 to 30 வரைக்கும் ஒரு இலையில வச்சுருவேன். இலையில வச்சுட்டு கொண்டு போய் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வச்சுருவோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பழைய கூண்டு வந்து உடைச்சது. ஏன்னா அந்த ஃபுல்லாகவே உடைச்சிட்டோம். அதில் தேவைப்படுற மெட்டீரியல் மட்டும் எடுத்துக்கலான்னு இந்த மாதிரி ஓரமாக வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஃபார்மோட அவுட்ரு பார்க்கலாம். ஸோ 2 பக்கமாக என்ன வச்சுருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ மோஸ்ட்லி வந்து இந்த பக்கம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செடி தான் வச்சுருப்போம். 2 சைடும் வந்து செடி தான் வச்சுருப்போம். ஸோ இந்த செடிலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஓட்டில் வந்து ஏறுறதுக்காக வச்சுருக்கோம். அண்டு
அப்புறம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷனே சொல்லலாம். நம்மளோட சேனலை ரெகுலராக பார்க்குற எல்லா நண்பர்களுக்குமே இந்த இடம் வந்து கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இன்ட்ரோ சீனில் நான் மோஸ்ட் ஆஃப் நிறைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நின்று தான் பேசியிருப்பேன், வணக்கம் நண்பர்களே அப்படின்ட்டு. இந்த இடத்த தான் நம்ம கேமராமேன் பார்த்தீங்கன்னா ஆங்கிளாக காமிச்சிருப்பாரு. ஸோ இது வந்து நம்ம எதுக்கு போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து மழை பெய்யும் போது தண்ணி வந்து அந்த லாஸ்டிக் ஊண்டுக்குலாம் வருது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தார்பாயை வந்து சைடில் கட்டியிருக்கோம். நீங்கள் இன்னொரு ஓடு வந்து நம்ம சேர்த்து போட்டோன்னா இந்த மாதிரி வராது. பட் ஆனால் இங்கே வீட்டில் வந்து இடம் பத்தலன்றனால பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாகவே வந்து இந்த ஓடை வச்சு கவர் பண்ணிவிட்டு சைடில் வந்து தார்பாய் போட்டுட்டோம். முயல்லேருந்து நமக்கு கிடைக்கிற அந்த வேஸ்ட்டுக்கு தெரியுமா, முயல் புழுக்க வந்து தனியாக வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம போட்டுருவோம். இந்த மாதிரி கும்பலாக வந்து போட்டு காய வைப்போம். காய வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து உரத்துக்காக வந்து வாங்கிட்டு போவாங்க. இந்த மோஸ்ட்லி இந்த தாம்பரம், வண்டலூர் இந்த சைடில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த உரத்தை வந்து வாங்கிட்டு போவாங்க. இது வந்து சுத்தமான குப்பை, ஒரு எதுவும் கலப்படலாமல். சில பேர் வந்து மண் கலக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கேள்விப்பட்டேன். பட் இது மாதிரிலாம் கிடையாது. அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் போடுவோம், நல்ல வெயிலில் காய வைப்போம். ஒரு 3 மாதம் ஒரு 5 மாதம் காஞ்சதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குப்பை மாதிரி ஆகிடும். நல்லா குப்பை மாதிரி ஆனோன்னா ஸோ இதையும் நம்ம சேல் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து ஸ்பீடாக வளருது. ஸோ அந்த ஓட்டில் படறதுக்காக இந்த செடி நம்ம வச்சுருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளோட ஃபார்ம் டூரில் ரேபிட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 கிட்டே இருக்குது. பேரண்ட் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 40 இருக்கும் பேரண்ட்டு. மதர் மட்டுமே வந்து ஒரு 25க்கு மேலே இருக்கும். அதேமாதிரி மேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 வச்சுருப்போம். ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா 45 பேரண்ட்ஸ் மட்டுமே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் கேஜ்ன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு 60 கேஜ் கிட்டே இருக்குது. ஓவரால் பார்த்தீங்கன்னா 60 கேஜ் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன்லாம் ஒர்க் போயிட்டுருக்கு உங்களுக்கு. ஸோ ப்ரீட் வைஸ் என்னென்ன ப்ரீட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ரீடு வந்து நியூசிலாந்து ஒயிட்டு, சோவியத், ஹவானா, டச்சு, ஃப்ளம்மிஷு. ஸோ இந்த ப்ரீட் எல்லாமே இருக்குது. கிராஸ் ப்ரீட்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரீட்ஸ் நிறைய வச்சுருக்கோம். கலர் வெரைட்டிஸ்க்காக அந்த மாதிரி கிராஸ் ப்ரீட்ஸும் வச்சுருக்கோம். ஸோ அண்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் நிறைய ரேபிட்டை குறைச்சிட்டோம். அந்த இடத்துல கேஜ் வர ஆல்ட்ரேஷன் ஒர்க் போகிறனால நிறைய பேரண்ட்டே வந்து சேல் பண்ணிட்டேன். ஸோ திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி ப்ரீட்ஸ்லாம் எடுக்கலான்னு இருக்கேன். இந்த பக்கம் கேஜ்லாம் போட்ட உடனே இப்போ வந்து கொஞ்சம் தான் இருக்குது நம்மக்கிட்ட ரேபிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம மேல் டாப் போய் பார்க்கலாம். ஃபார்மில் உள்ள மேல் டாப்பு. அண்ட் மேலே இருக்க டாப் பார்த்தீங்கன்னா நம்ம தகர ஷீட்டில் தான் போட்டிருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு ஏற்கனவே இங்கே இருந்துச்சு, ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சுருந்தோம். அதனால் இந்த தகர ஷீட் போட்டிருந்தோம். அதிலே வந்து ஃபார்மும் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால தான் இது வந்து பயங்கரமாக ஹீட் வந்து நமக்கு உள்ளே இறங்கும். அதனால தான் இந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். இவ்வளோ ஸ்பேஸ் வந்து இருக்கனால ஸோ அந்த அளவுக்கு வந்து ஹீட் இல்லை. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் தர்மாக்கோல் போடலாம், அப்படி இல்லைனா வந்து தென்னை ஓலை போடலாம். இந்த ஷீட்டுக்கு கீழே மேலே போடணும் கூட அவசியம் கிடையாது. கீழே போட்டிங்கன்னா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அளவுக்கு ரெடியூஸ் ஆகும். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் கேப் வச்சிட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. அடுத்தது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொட்டீன் ஒர்க் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி நம்ம மேஜராக எப்போவுமே பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நம்ம கொதிக்க வச்சு தான் கொடுப்பேன். ஏன்னா தண்ணியில் ஏகப்பட்ட ப்ராப்ளம் வரும். நம்ம ரெகுலராக தண்ணி நீங்கள் மாற்றி கொடுத்தீங்க அப்படின்னா கோல்டு வர ஆரம்பிச்சிடும், தும்பிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து நிறைய இருக்கும். அதனாலே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி எப்போவுமே வந்து ஒரு ஹீட்டர் வச்சுருப்போம். சும்மா அந்த கொதிக்க வைக்கணும் அடுப்பில் தான்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹீட்டரை கூட ஜஸ்ட் அந்த தண்ணியை வந்து நீங்கள் எந்த தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த தண்ணியை அதில் வச்சுட்டு லைட்டாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீரகம் போட்டுருவோம். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சுனா போதும் இந்த தண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், இதோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம கேஜ் ஒர்க் பண்ண போகிறோம். அதுக்கான மெட்டீரியல் எல்லாமே வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாமே கீழே இருக்குது. நம்ம மாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் வந்து மேலே தான் இருக்கும்.